அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஸ்ரீ அகத்தியர் அக்குபங்க்சரில் 2 முக்கியமான புள்ளிகளை பற்றி பார்க்கலாம். முதல் புள்ளி SP6. இது காலின் உள்பக்க கணுக்கால் மூட்டின் மேலே கட்டை விரல் தவிர்த்து மற்ற 4 விரல்கள் வைக்கும் பொழுது அது முடியும் இடத்தில் இருக்கிறது. மண்ணீரல், கல்லீரல், சிறுநீரகம் ஆகிய 3 சக்தி ஓட்ட பாதைகளை சந்திக்கும் புள்ளியாக இது அமைகிறது. இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் பல நோய்கள் குணமாகும். சிறுநீர்ப்பை, சிறுநீரகம் தொடர்பான நோய்களுக்கு இது ஒரு சிறந்த புள்ளி. யூரினரி இன்ஃபெக்ஷன், பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கோளாறு, தோல் நோய்கள், வாயில் ஏற்படும் புண்கள் போன்ற நோய்களுக்கு இப்புள்ளியில் அழுத்தம் கொடுக்கலாம். வெயில் காலங்களில் நம் உடலிலும் வெப்பம் அதிகரிப்பதனால் சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்படும். மேலும் பெண்களுக்கு அதிகமாக வெள்ளைப்படுதல் ஏற்படுவதற்கு கர்ப்பப்பையில் ஏற்படும் அதிக அளவு சூடு ஒரு முக்கியமான காரணமாக அமைகிறது. இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் கர்ப்பப்பையில் உள்ள அதிக அளவு வெப்பம் குறைக்கப்படும். ஆகையால் கர்ப்பப்பை தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்புள்ளியில் அழுத்தம் கொடுக்கலாம். இதனால் குழந்தையின்மைக்கும் இப்புள்ளியில் தாராளமாக அழுத்தம் கொடுக்கலாம். குழந்தையின்மைக்கு தொடர்ச்சியாக 48 நாட்கள் இப்புள்ளியில் அழுத்துவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். ஆள்காட்டி விரலை வைத்து வலதுபுறம் 7 சுற்று சுற்றி 1 வினாடி நிறுத்தி இடதுபுறம் 7 சுற்று சுற்ற வேண்டும். ஆனால் கருவுற்ற பிறகு எந்த காரணம் கொண்டும் இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கக்கூடாது. மேலும் தேவையான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். நீர்ச்சத்துள்ள காய்கறிகளான சுரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் ஆகியவை உணவில் அதிக அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். உச்சந்தலையை குளிர்ச்சியாக வைத்து கொண்டாலே உடலின் வெப்பம் சீராக இருக்கும். ஆகையால் வாரம் 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த புள்ளி LU6. இந்த புள்ளி முழங்கை ரேகைக்கும் மணிக்கட்டு ரேகைக்கும் இடையில் இந்த பகுதியில் உள்ளது. இந்த புள்ளி நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையின் 6வது புள்ளி. இந்த புள்ளியை தூண்டுவதன் மூலம் நம்முடைய நுரையீரலுக்கு போதிய அளவு சக்தி கிடைக்கும். நுரையீரலில் உள்ள தேவையற்ற கழிவுகள் வெளியேற்றப்படும். சளி, வறட்டு இருமல், ஆஸ்த்மா, wheezing போன்ற நோய்களுக்கு இது ஒரு சிறந்த புள்ளி. மேலும் சுவாச மண்டலத்தில் ஏற்படும் அனைத்து நோய்களுக்கும் இப்புள்ளியில் அழுத்தம் கொடுக்கலாம். பல மாதங்களாக, பல வருடங்களாக சுவாச மண்டலத்தில் அதாவது நுரையீரலில் பிரச்சனை உள்ளவர்கள் குறைந்தது 48 நாட்களாவது இப்புள்ளியில் அழுத்தம் கொடுக்க வேண்டும். மற்றபடி சாதாரண சளி, இருமலுக்கு அதிகபட்சம் 3 நாட்கள் இப்புள்ளியில் அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது. மேலும் முறையாக மூச்சு பயிற்சி செய்வதன் மூலமாகவும் மிளகை தேவையான அளவு உணவில் எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும் இந்நோய்களிலிருந்து முழுமையாக விடுபட முடியும். அடுத்த பதிவில் ஒற்றை தலைவலி மற்றும் குடலிறக்கம் சம்பந்தமான நோய்களுக்குண்டான புள்ளிகளை பார்க்கலாம். நம் நலம் நம் கையில். வாழ்க வளமுடன். நன்றி.